எல்லாத்தையும் சொன்னோம். இதை பற்றி நம்ம இது ஒன்றும் சொல்லவே இல்லைல்ல. இது பார்த்தீங்கன்னாக்கா மழைநீர் சேகரிப்பு, என்னது போர்வெல் ரீசார்ஜ். ஸோ இது நாங்கள் ஏற்கனவே ஒரு 120 அடியில் தண்ணி வந்துச்சு இந்த போர் போட்டப்போ. கிட்டத்தட்ட ஒரு 520 அடி வரலாம் இறக்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 அடிக்கு சுற்றி இந்த போரை சுற்றி குழி பறித்து 6 அடியில் 6 உரை போட்டிருக்கோங்க. இந்த 6 உரையில் இந்த மேலே உள்ள உரையில் சென்டரில் ஒரு 3 இன்ச்சு பிவிசி பைப்பு கட் பண்ணி ஒரு 2 அடிக்கு லென்த்துக்கு கட் பண்ணி இங்கே வச்சுருக்கோம். இந்த 3 இன்ச்சு பைப்பு இங்கே வச்சுருக்கோம் இந்த டாப் உரையில் நடுவில். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 2.5 இன்ச்சு பிவிசி லைனு எங்கே போகுதுன்னு காட்டுறேன். ஸோ இங்கே ஒரு பெண்டு போட்டு 2.5 இன்ச்சு லைனு இங்கே இது அப்படியே இந்த லென்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அடி கேப்பில் ஒரு 1/2 அடி பள்ளத்தில் ஒரு அடி அகலத்துக்கு குழி பறித்து இது அப்படியே இந்த லைனை அப்படியே கொண்டு போய் ஏற்றிருப்போம். வாங்க ஓகே, நம்ம அந்த உரையிலேருந்து எப்படி அந்த லைனை இங்கே கொண்டு வரோன்ட்டு பார்த்துட்ருக்கீங்க. தம்பி அந்த மேலே காட்டுங்க. மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக இந்த சீட்டு இது ஒரு ஷெட்டு போட்டுருவோம். நம்ம இங்கே வந்து பராமரிச்சிருக்கா இல்லையா, அவருக்காக தங்குறது ஒரு ஷெட்டு போட்டுருவோம். இந்த ஷீட்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி லென்த்து. இப்போ நல்லா டாப்பாக காட்டுங்க. இந்த 15 அடி லென்த்தில் அந்த எண்டில் பாருங்கள் ஒரு 3 அடிக்கு மேலே எங்களால் போக முடியல, இடையில இந்த எலக்ட்ரிக்கல் பைப் வரதுனால. ஸோ இவ்வளோதான், கிட்டத்தட்ட ஒரு 12 அடிக்கு தான் ஒரு 4 இன்ச்சு பைப்பை கட் பண்ணி பாருங்கள் இந்த சீட்டில் சொருவி இருக்கிறோம். சொருவிட்டு 4 இன்ச்சு ப்ளஸ் அதில் கனெக்ட் பண்ணியிருக்கிறது 2 இன்ச்சு பைப்பு. ஸோ இந்த 2 இன்ச்சை தான் கொண்டு போய் அந்த உரையில் இறக்குறோம். ஏற்கனவே சொன்ன மாரி அந்த டாப்பில் உள்ள உரையில் உள்ள 3 இன்ச்சு ஒன்று கட் பண்ணி சொல்லியிருக்கோம்ல, அதில் கொண்டு கனெக்ட் பண்ணிடும். ஸோ எல்லா தண்ணி இப்படியே போயிட்டு இருக்குது. இதுக்கு சுமாராக உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு? ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிவிசி இந்த மேலே போட்டிருக்குது இந்த லைனை எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மி தான். எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல தெரியல. மேபி நான் ஒரு 3 ரூபாக்குள்ளே வந்திருக்கணும்னு வச்சுங்களேன். இந்த மெட்டீரியல்லாம் வாங்கினது இந்த 3 ரூபாய்ங்கிறது இந்த இன்க்ளூடு அந்த உரையோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1க்கு 2ங்கிற ரேட்டே வந்து ஒரு உரை வந்து 350 ரூபா தான். ஸோ 6 உரை வாங்கி போட்டிருக்கோம். ஸோ இந்த 6 உரை ப்ளஸ் இந்த பிவிசி. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா இப்போ இந்த பைப் லைன்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப காஸ்ட்டு கட் பண்ணலான்றீங்க. ஆமாம், 6 அடியில் கீழே வந்துட்டு ஒரு லேயர் 3 லேயர் இது பண்ணியிருக்கோம். ஒரு லேயர் ஃபுல்லாகவே 1.5 ஜல்லி. ஸோ எங்களுக்கு 1.5 ஜல்லி கிடைக்காம என்ன பண்ணோம்னா இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பெரிய கல்லாகவே எங்களுக்கு கிடச்சிச்சு. அதாவது என்னது 1.5 ஜல்லி கிடைக்காம ஒரு பெரிய எங்கெல்லாம் இந்த கல் கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உடச்சி இதை வந்து 1.5 ஆக்கி உள்ளே போட்டிருக்கோம் ஒரு லேயர் ஃபுல்லாக. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா 3/4 இன்ச்சு போட்டிருக்கோம் ஒரு லேயரு. அதுக்கு மேலே இந்த பேபி ஜெல்லி போட்டிருக்கோம். ஸோ 3 லேயர். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பைப்பில் வந்துட்டு இந்த கம்பி தான். ஸோ இந்த அளவுக்கு கம்பியை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு கீழே இந்த 6 அடி குழி பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நாங்கள் குறைஞ்சது ஒரு என்னப்படி ஒரு 4 அடி ஹைட்டுக்கு 6 அடியிலேருந்து ஒரு 4 அடி ஹைட்டுக்கு இதை ஹீட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த பைப்பை சுற்றி நான் ஹோல்ஸ் போட்டிருக்கோம். போட்டுட்டு அது மேலே சாக்கை வச்சு இந்த கோணி சாக்கு இருக்கு இல்லையா, அதை போட்டு ஃபுல்லாக சுற்றி டைட் பண்ணிட்டோம். ஏன்னா மண்ணுக்குன்னு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு கோணி சாக்கை போட்டு சுற்றி விட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெய்கிற மழை தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் ஃபுல்லாக இங்கே போய் போருக்கு இறங்கிடுது. ஆக்சுவலாக இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அந்த போர் போட்டதுலேருந்து ஆக்சுவலாக இப்போ இந்த லாஸ்ட்டாக மழை பெஞ்சிச்சு இல்லைங்களா, அது வரலையுமே இந்த தண்ணி பார்த்திங்கன்னா வாயிலே வைக்க முடியாது, அவ்வளோ உப்பாச்சு. அவ்வளோ ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டோட்டலாக தண்ணியோட டேஸ்ட்டு மாறிடுச்சு. அவ்வளோ சூப்பரான ஒரு தண்ணி. இப்போ காட்டுறேன், நான் போரை போட்டு விட்டு உங்களுக்கு அந்த தண்ணியை காட்டுறேன். டோட்டலாக உப்பே இல்லைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக எங்கள் இடத்துல வந்துட்டு ஒருத்தர் இருந்து பராமரிச்சிட்ருக்காரு. ஸோ அவரோட சமையல் இப்போ இதில் தான் பண்ணிகிட்ருக்காரு. வாயில் வைக்க முடியாத அளவுக்கு இருந்த ஒரு உப்பு தண்ணி இன்றைக்கி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக மாறிடுச்சு. ஸோ தண்ணியை காட்டுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பக்கத்தில் வந்துட்டு இங்கே இந்த பிளான்லாம் எங்களுக்கு பெருசாக தெரியல. ஸோ தென்னங்கன்று வச்சுருந்தோம். அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு சில பேர் போருக்கு பக்கத்தில் இது ஒரு 6 அடி டிஸ்டன்ஸ், இது 6 அடியில் கூட வரும், சாரி ஒரு 10 அடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த போருக்கு பக்கத்தில் தென்னையை வைக்கக்கூடாதுங்கிறது சொன்னாங்க. என்னென்னா இந்த கீழே அந்த வேறு போய் போரெல்லாம் அடிச்சிருந்தாங்க. இது எங்களுக்கு தெரியாது. உண்மையிலே அவங்க சொன்ன ரீசன் கரெக்டாக தான் இருந்துச்சு. அதனால் இங்கே வச்சு தென்னையை எடுத்துகிட்டு தம்பளி மாஸ் வச்சுருக்கோம். இப்போ வாங்க உங்களுக்கு இந்த போர் தண்ணியை காட்டுறேன். தண்ணி மோட்டர் போட்டிருக்கா? போட்டுருக்கு தண்ணி சார்.
சொன்னல உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட். மோட்டர் நிறுத்த சொல்லு. ஓகே, இப்போ லாஸ்ட்டாக பெஞ்ச மழையில் டோட்டலாக சொன்ன மாதிரி தான் உப்பு தண்ணிலாம் சூப்பராக நல்ல தண்ணியாக மாறிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.